வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு எஸ். இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் டிவி. என்னடா அன்பாக்ஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்குறீங்களா? அன்பாக்சிங் அப்படியே பின்னாடி வருது, பார்த்துட்டே இருங்க. இது நம்ம ரெட்மி டிவி. எஸ், எம்ஐயில் இருக்கிற ரெட்மி டிவி தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம், 50 இன்ச்சு. ஸோ இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன இல்லை, கிளாரிட்டி எப்படி இருக்குது, மற்ற டிவி சோனி பிராவியோ இல்லை எம்ஐ டிசிஎல் இதோட கம்பேரிசன், அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாஸ் நம்பர் 1 ஸ்மார்ட் டிவி பிராண்ட், ஆமாம் அது அப்படிங்க சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ரெட்மி ஸ்மார்ட் டிவி 4K அல்ட்ரா ஹெச்டி ஆண்ட்ராய்ட் டிவி 126 சென்டிமீட்டர், அதாவது 50 இன்ச்சு. டால்பி வந்து எல்லாமே டால்பி பிக்சரு, டால்பி மியூசிக்கு, இப்படி எல்லாமே டால்பியாக. வேறு என்ன இருக்குது? எஸ், ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள பக்கவாத்தாமல் கொள்ள வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. நல்ல வெயிட் வேறு, அரௌண்ட் 10 kg இருக்கும் போல், நல்ல வெயிட்டாக. ஓப்பன் பண்ண உடனே ஸ்டாண்ட் இருக்குது. அந்த கீழே இப்போது வால் மவுண்ட்டும் இருக்குது, டேபிள் மவுண்ட்டும் இருக்குது. ஸோ டேபிள் மவுண்ட் ஸ்டாண்டு இருந்துச்சு, அதுக்கான ஸ்க்ரூஸ். ஸோ அது நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு 2 ஸ்டாண்டு. ஓப்பன் பண்ணால் ரெட்மி கீழே போட்டிருக்கு. ஒரே ஒரு பவருக்கான இண்டிகேட்டர் மட்டும், மற்றபடி எதுவும் இல்லை. எஸ், ஸ்டாண்டு ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கூட வந்து ரிமோட்டும் பவர் கார்டும் இருக்குது, அதோட மேனுவல் இருக்குது. ரிமோட் பார்த்திங்கன்னா 5 ஸ்டிக் இது. ஸோ லிமிட்டட் நம்பர் ஆஃப் பட்டன்ஸ், ரொம்ப கம்மியாக இப்போ வர எல்லா ஆண்ட்ராய்ட் டிவிக்கும் வர மாதிரி லிமிட்டட் பட்டன்ஸ் ஆன்னு. அப்புறம் அந்த கூகுள் அசிஸ்டண்ட் இருக்குது, ப்ரைமு, அமேசான் இருக்குது. அப்புறம் இண்டிகேட்டர்ஸ் ரைட் லெஃப்ட்டுக்கு அந்த மூவ் பண்ணுறதுக்கான எல்லாம் இருக்குது. எஸ், ஃபிக்ஸ் பண்ணி தூக்கி வச்சாச்சு. நல்ல ஸ்லிம்மாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குன்னா இல்லை. பின்னாடி பெருசாக ரெட்மி அப்படின்னு போட்டிருக்கு. வேறு பவர் கார்டு எங்கே? அதோ பவர் கார்டு இருக்குது, பவர் கார்டு இந்த சைடு. அதுக்கப்புறம் மேட் இன் இண்டியா, டால்பி விஷன், டால்பி ஆடியோ, டிடிஎஸ், HDMI எல்லாம் இப்போது வர எல்லா ஸ்மார்ட் டிவிலையும் வர எல்லா விஷயமும் அப்படியே இருக்குது. ஓகே, என்னென்ன பின் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நெட்வொர்க்குக்கு, ஆப்டிக்கலுக்கு, ஏவி இன்புட் இருக்குது, ரைட்டு லெஃப்ட்டு, அப்புறம் வீடியோ, அப்புறம் ஆண்டனாக்கு. ஸோ கேபிள் டைரெக்டாகவும் கொடுத்துக்கலாம், இன்டர்நெட்டும் டைரெக்டாக லேண்ட் கேபிள் வச்சு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. இஸ் ஆன் பண்ணியாச்சு. ஆண்ட்ராய்ட் டிவி, ஆண்ட்ராய்ட். எஸ், இந்த க்ரோம். ஓகே, லேட்டஸ்ட்டு பேட்ச் வால் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா டைலுமே இருக்குது, எல்லாமே சிங்கிள் டைலில் வந்துடும். ஓகே, ஒரு 8K ஒரு வீடியோ வந்து 8Kன்னு போட்டிருக்காங்க. வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குன்னு. எஸ், யா, பர்ஃபெக்டான கிளாரிட்டி. சும்மா ஹெச்டியில் ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா பயங்கரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்ம கிளாரிட்டி. என்ஜாய் மீ. எஸ், பர்ஃபெக்டான டிவி. இதை தவிர டிவியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது 30 வாட்ஸ் டிவி. ஸோ 30 வாட்ஸ் எடுத்துக்கோம். மற்றபடி டால்பி ஆடியோ, டிடிஎஸ் இதெல்லாம் அதில் போட்டிருந்தது. க்ரோம் காஸ்ட் வந்து இப்போ வர எல்லா டிவிலையும் இருக்குது. அப்புறம் இது குவாட் கோர் A55 ப்ராசஸர், குவாட் கோர் A55 ப்ராசஸர் இருக்குது. 16 GB இன்டர்னலில் 2 GB ரேம் இருக்குது. வேறு அதை தவிர பார்த்தோன்னா போர்ட்ஸ் அதான் ஏற்கனவே பார்த்த மாதிரி நெட்வொர்க்குக்கு, ஆப்டிக்கல் அவுட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ லேண்ட் கேபிள் டைரெக்டாக கனெக்ட் பண்ணி நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணலாம். ப்ளூடூத், இப்போ இந்த 5 ஸ்டிக்கே பார்த்தோன்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டியில் தான் இருக்குது. ஸோ நேராக நம்ம வச்சு தான் கனெக்ட் பண்ணணும் ரிமோட்டை அப்படின்னு இல்லை. ரிமோட் எந்த ஆங்கிளில் பார்த்து எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ப்ளூடூத் கனெக்டிவிட்டினால் டக்குன்னு கனெக்ட் ஆகிக்கும். ரெட்மி டிவிக்கும் எம்ஐ டிவிக்கும் பெருசாக வித்தியாசங்கள் எதுவும் இல்லை, எல்லாமே ஜியோமி ப்ராடக்ட் தான். ஸோ இது ரெட்மி வேரியேஷனில் வர்றது, அதை விட கொஞ்சம் விலை கம்மியாகவே இருக்குது எம்ஐயை கம்பேர் பண்ணும்போது. சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ வர எந்த ஆண்ட்ராய்ட் ஸ்மார்ட் டிவிஸ் எல்லாமே வந்து பெரிய வித்தியாசமே இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா சோனியோட கம்பேர் பண்ணும்போது இருக்குது. ஏன்னா சோனியோட பிக்சர் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இதை விட பிக்சல்ஸும் அதிகம். அதோட அந்த கிளாரிட்டி ஹெச்டியில் ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த லைவ் இமேஜஸ் அந்த லைவ் வீடியோவோட ஒரு கிளாரிட்டி வந்து சோனியில் அதிகமாக இருக்கும். ஸோ மற்றபடி இந்த டிவியில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ எல்லா டிவியும் மாதிரி இந்த டிவியும் ஒரு ஆண்ட்ராய்ட் 4K டிவிக்கு பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். எஸ், இப்போ இந்த டிவியை பற்றியும் இந்த டிவியோட மற்ற டிவிஸோட கம்பேரிசன் அதோட ரிவ்யூ எல்லாமே பார்த்துருப்பீங்க. எஸ், ஒரு சூப்பரான டிவி தான். வேர்த்து, இந்த ரேஞ்சுக்கு இந்த ரேட்டுக்கு இது வேர்த்துன்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு டிவியை பற்றி பார்ப்போம்.